அது ஒரு அழகான பச்சை பசையில அடர்ந்த காடு. அந்த காட்டுக்குள்ள ஒரு பகுதியில வீரா என்ற ஒரு ஏழை குருவி குடும்பம் மரத்து மேல வாழ்ந்துட்டு வந்தது. ஒரு சின்ன குடிசைக்குள்ள தன்னுடைய மனைவி குருவி மற்றும் 2 மகள்கள் கூட வாழ்ந்துகிட்டே கிடைக்கிற கூலி வேலைகளுக்கு போய்கிட்டு தன்னோட குடும்பத்தை காப்பாத்திட்டு இருக்குது. தன்னுடைய 2 மகள்கள் குருவியில பெரிய மகளான மீனா குருவிக்கு ரொம்பவே நீளமான முடி இருக்குது. அந்த முடி வளர்க்கறதுக்கான செலவும் அதிகமாறதுனால வீரா குருவிக்கு ஒரே பதட்டம். அதனால தன்னோட கூட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு நதியோரமா ஒரு கல்லு மேல உட்காந்து கவலையோட கண்ணுல தண்ணீர் வர்ற அளவுக்கு அழுதுட்டு இருந்தது. அப்ப அந்த வீரா குருவி, இப்படியே போனா என்ன பண்றது, கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிக்கிற காசுல பாதிக்கு மேல என்னுடைய மகள் மீனா குருவியோட நீளமான முடிக்கே செலவாகுது. இப்படியே போனா நான் எப்படி காசு சேர்த்து வச்சு என்னோட மகள்கள் கல்யாணம் பண்றது? இப்படி கவலைப்பட்டு இருக்கிற வீரா குருவியை நெருங்கி தன்னுடைய மனைவி குருவி வரும். இத பார்த்து வீரா குருவி தன்னோட கண்ணீரை தொடச்சுக்கிட்டு அமைதியா நிக்கும் போது அப்ப அந்த மனைவி குருவி, எதுக்காகங்க கண்ணுல இருந்து வர தண்ணியை தொடச்சுக்கிறீங்க? கண்ணுல இருந்து தண்ணி வரட்டும், அப்பதான் அவங்க மனசுக்குள்ள இருக்கிற பாரம் கொஞ்சமாச்சும் குறையும். இந்த விதமா சொல்லிட்டு இருக்கும் போது அவங்களுக்கு கொஞ்ச தூரத்துல நீளமான முடியோட காட்டு முழுக்க சுத்தி என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிற மீனா குருவி அவங்க அப்பா அம்மா ஒரு நதியோரத்துல பேசிட்டு இருக்கிறத பார்த்து அவங்க கிட்ட நெருங்கி வரும். அப்படி சந்தோஷமா தன்னுடைய அப்பா அம்மாவை நெருங்கி போயிட்டு இருக்கும் போது அவங்களுக்கு கொஞ்சம் தூரத்திலேயே, நம்ம அவளுடைய அம்மா அப்பா காரணத்தினால எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் எவ்வளவு செலவானாலும் நம்ம பாத்துக்கிறோம். அதுவே கல்யாணம் பண்ண பிறகு வரப்போற பையனும் தாங்கிக்கணும்ல. நம்ம கிட்ட அவ இருக்க போறது 25 வயசு வரைக்கும் தான். ஆனா வரப்போற மாமியார் வீட்டுல 75 வருஷம் வரைக்கும் இருக்கணும். அது வரைக்கும் நம்மளுடைய நீல முடி கொண்ட மகளை அவங்களால தாங்கிக்க முடியுமா? நீ அவளுடைய கல்யாணத்துக்கு பிறகு என்ன ஆகும்னு யோசிக்கிற, நான் அவளுடைய கல்யாணம் எப்படி ஆக்கணும்னு யோசிக்கிறேன். அவளுடைய நீளமான முடி நமக்கு தூக்கு கயிறா மாறி இருக்கு. அந்த விதமா சொன்ன உடனே வீரா குருவிக்கு எங்கேயும் இல்லாத அளவுக்கு பயங்கரமா கோவம் வந்தது. நீ முதல்ல இங்க இருந்து கிளம்பு ஃபர்ஸ்ட். என்னோட காயமான மனசுக்கு ஆறுதல் சொல்வேன்னு பார்த்தேன். ஆனா நீ அந்த காயத்தை இன்னும் எரிய வைக்கிற உன்னோட கடுமையான வார்த்தைகளால போ இங்க இருந்து. அப்படி கோவத்துல தன்னோட மனைவியா போக சொல்லிச்சு. அங்கிருந்து தன்னுடைய மனைவி அழுதுகிட்டே தன்னோட கூட்ட நெருங்கி போயிட்டு இருந்தது. இதெல்லாத்தையும் பார்த்த அந்த மீனா குருவி தன்னுடைய தகப்பனை நெருங்கி பறந்துகிட்டே வந்தது தன்னுடைய நீளமான முடியோட. கவலைப்படுறியாப்பா? இல்லம்மா இல்ல, உங்களை நான் சரியாவே பாத்துக்க முடியலல்ல, அதை நினைச்சு என் மேல எனக்கே பரிதாபமா இருக்கு. தினம் தினம் செலவு பயங்கரமா ஏறிக்கிட்டு போறதுனால நாளைக்கு என்ன ஆகும்னு பயமா இருக்குமா. என்னோட முடிக்காகிற செலவுல ஒரு சின்ன குடும்பமே வாழ்ந்து முடிச்சிருவாங்கல்ல. ஒரு விதத்துல சொல்லணும்னா ஆமாமா, நீ சொல்றது உண்மைதான். ஒரு சின்ன பறவை குடும்பம் வாழ்ந்துருவாங்க. நானும் என்ன பண்றதுப்பா, நானும் என்னோட முடிய வெட்டினேன், ஆனாலும் வளருது. அதனால மொட்டை அடிச்சும் பார்த்தேன், ஆனாலும் வளருது. இனி முடி வளராம இருக்கிறதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்குப்பா. அதனால அந்த ஒரே ஒரு வழியை நான் பின்தொடரலான்னு இருக்கேன்ப்பா. அந்த வழி என்னம்மா? மீனா குருவி எதுவும் பேசாம தன்னோட கையில இருக்கிற விஷம் வாய்ந்த தானியங்களை தன்னுடைய அப்பாக்கு காட்டும். அதை பார்த்து பயங்கரமா ஷாக் ஆகும் வீரா குருவி. கண்ணு மீனா, எதுவும் சாப்பிடலாமா நீ? நான் இறந்து போனதே என்னோட நீளமான முடியோட பிரச்சனை தீரும். தயவு செஞ்சு அந்த விதமா எல்லாம் யோசிக்காதம்மா. இன்னொரு வாட்டி யோசிக்க மாட்டேன்னு என் மேல சத்தியம் பண்ணு. அன்னில இருந்து மீனா குருவை எதுவும் சொல்லாம ரொம்பவே பரிதாபமா பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஆனா அந்த பரிதாப பார்வைய இன்னும் அவளால தாங்கிக்க முடியல. அதனால தனக்குள்ள தானே ரொம்பவே கஷ்டப்பட்டுக்குது மீனா குருவி. அந்த விதமா சில நாட்கள் கழிஞ்சுது. ஒரு நாள் மீனா குருவியோட தோழியான ரேகா கிளி கையில நியூஸ் பேப்பரை பிடிச்சுக்கிட்டு மீனாவோட வீட்டுக்கு பறந்து வரும். நீளமான முடி இருக்குன்னு ரொம்பவே கஷ்டப்பட்டல நீ, ஆனா அது உனக்கு ரொம்பவே அதிர்ஷ்டத்தை தரப்போகுது மீனா. அந்த விதமா சொல்லிட்டு தன் கூட கொண்டு வந்த நியூஸ் பேப்பரை காட்டிக்கிட்டே, இத பாருடி, அவனுடைய வயசு 50, ஆனா அவனுடைய நீளமான மீசையால ஒரு பெரிய ட்ரக்கே இழுத்துட்டு இருக்கான். அவன் அந்த விதமா பண்ணதுனால இந்த உலகமே அவனை திரும்பி பார்த்துச்சு. அவனுக்கு ஒரு தனித்துவம் கிடைச்சது. நீயும் உன்னோட நீளமான முடிய வச்சு ஏதாச்சும் நிகழ்த்தி காட்டு. அது மட்டும் இல்லாம நீ மத்த 10 பேருக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனா மாறுவ. இன்னைக்கு உன்னை திட்டிக்கிட்டு எல்லாரும் நாளைக்கு உன்னை சிறப்பா பாராட்டணும். அந்த அளவுக்கு நீ உன்னோட வாழ்க்கையில உயர்நிலைக்கு போகணும். இந்த விஷயத்த சொல்லதான் நான் இங்க வந்தேன். தன்னுடைய தோழியான ரேகா கிளி சொன்ன வார்த்தைகளுக்கு மீனா குருவில ஒரு புது உற்சாகம் கிடைச்சது, ஒரு தைரியம் கிடைச்சது. இனி அன்னில இருந்து தன்னோட நீளமான முடி வச்சு மீனா குருவி ஒரு சைக்கிள் இழுக்க ஆரம்பிச்சது. அந்த விதமா ஒன்னு அடுத்து ஒன்னு ஸ்கூட்டர், பைக், கார், இந்த விதமா எல்லாத்தையும் இழுக்க ஆரம்பிச்சது. ஒரு நாள் மீனா குருவியோட தாய் இத பார்த்து ரொம்பவே திட்டும். ஆனா மீனா குருவி இது எதுவும் கண்டுக்காம தான் யார் என்று நிரூபிக்கணும்னு அந்த வெறியிலேயே இருக்கும். அதை நோக்கி பயணம் பண்ண தொடங்கிச்சு.
அந்த விதமா சில நாட்கள் கழிஞ்சுது. ஒரு நாள் பக்கத்து டவுன்ல நீளமான முடி வச்சு லாரியை இழுக்கணும்னு போட்டியே வைப்பாங்க. அந்த இதுல மீனா குருவி பங்கேற்கும். ஒரு பொண்ணு ரொம்பவே டைம் எடுத்து தன்னுடைய நீளமான முடியால அந்த லாரியை இழுக்கும். அந்த பொண்ணு முடிச்ச பிறகு மீனா குருவி தன்னோட முடிக்கு லாரியை கட்டி ரொம்பவே கம்மியான நேரத்துல அந்த லாரி முழுவதும் இழுத்து அந்த காம்படிஷன்ல ஜெயிக்கும். அது மட்டும் இல்லாம 20,000 கிடைக்கும். தன்னுடைய தோழியான ரேகா கிளி அது அனைத்தையும் வீடியோஸ் எடுத்து மற்றும் போட்டோஸா எடுத்து Facebookல வைக்க ஆரம்பிச்சா. அது அனைத்தும் பார்த்து நிறைய பேர் லைக் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம அந்த வீடியோக்கிலே கமெண்ட்டும் பண்ணாங்க. அந்த விதமா மீனா குருவியோட வீடியோஸ் எல்லாமே வைரல் ஆகும். கூடிய சீக்கிரத்திலே மீனா கிளியும் செலிபிரிட்டி ஆயிடுவா. அது மட்டும் இல்லாம பெரிய பெரிய என்ஜிஓஸ் எல்லாம் வந்து முடிக்கு தேவைப்படுற எண்ணெய்கள் மற்றும் அதுக்கான செலவை தாங்கிப்போன்னு முன் வருவாங்க. அந்த விதமா மீனா குருவி தான் சந்தோஷமா இருந்துகிட்டே தன்னோட குடும்பத்தை சந்தோஷமா வச்சுக்கும். ஒரு தாய்க்குருவி தன்னோட 3 மகள் குருவிகளை அழைச்சுக்கிட்டு ஆகாயத்துல பறந்து முன்னோக்கி போயிட்டு இருந்தது. அப்படி போயிட்டு இருக்கும் போது கவலையா மூஞ்ச வச்சுக்கின்னு கஷ்டப்பட்டுக்கிட்டே 3 மகள்கள் பிறந்த உடனே என்ன உனக்கு பிடிக்கலன்னு அந்த 3 மகள்கள் எனக்கு பிறக்கலன்னு சண்டை போட்டு உன் வழியை நீ பார்த்துக்கிட்டு ஜல்சா பண்றதுக்குன்னு போயிட்ட. அந்த விதமா நினைச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது தன்னோட சின்ன மகளான லதா குருவிக்கு ரெக்கைகள் வலிக்கிறதுனால அப்போ தாய்க்குருவி கிட்ட, அம்மா எனக்கு ரெக்கைகள் பயங்கரமா வலிக்குது, என்ன தயவு செஞ்சு தூக்கிக்கோம்மா. அப்ப தாய்க்குருவி கண்ல இருந்து வர கண்ணீரை தொடச்சுக்கிட்டு, என்னோட முதுகு மேல உட்காருடா கண்ணு, நான் உன்னை தூக்கிட்டு போறேன். அந்த விதமா சொன்ன உடனேயே தன்னுடைய சின்ன மகளான லதா குருவி தன்னுடைய தாய்க்குருவி முதுகு மேல ஏறி உட்காரும். அந்த தாய்க்குருவி தன்னுடைய 2 மகள்களை பார்த்துக்கிட்டு முன்னோக்கி போயிட்டு இருந்தது. அப்படி கொஞ்ச தூரம் போன உடனேயே ஒரு அழகான பச்சை பசையில இருக்கிற காடு தென்படும். அங்க இருக்கிற ஒரு மரத்து மேல தன்னுடைய பொண்ணுங்கள் கூட சேர்ந்து உட்காரும் அந்த தாய்க்குருவி. அந்த சுற்றுவட்டாரம் ரொம்பவே பிடிச்சு போனதுனால அங்கேயே ஒரு சின்ன வீடு கட்டிக்கிட்டாங்க. அந்த கூட்டுக்குள்ள போன உடனே கட்டில் மேல 3 மகள்களை உட்கார வைக்கும். இதோ பாருங்க பசங்களா, இங்க நம்ம புதுசா வந்திருக்கோம். இங்க யார் எப்படிப்பட்டவங்கன்னு நமக்கு சுத்தமா தெரியாது. அதனால யாரையும் நம்பி நம்மளுடைய குடும்ப விஷயத்தை எல்லாம் சொல்லிடாதீங்க. சரி அப்படியேம்மா. யார் வந்து கதவு தட்டினாலும் கதவை திறக்காதீங்க. எங்க அம்மா வந்தக்கப்புறம் வாங்கன்னு சொல்லி அனுப்பிடணும், சரியா? சரிங்கம்மா, நீங்க ரொம்ப பத்திரமா போய் நமக்கான உணவை கொண்டு வாங்கம்மா. அந்த தாய்க்குருவி எதுவும் பேசாம தன்னுடைய 3 மகள்களுக்கு முத்தத்தை கொடுத்து அங்கிருந்து வெளியில வந்து அந்த வீட்டுக்கு பூட்டை போட்டு தங்களுக்கான உணவை தேடி பறந்து போயிட்டு இருக்கும். அப்படி கொஞ்ச தூரம் போன அந்த தாய்க்குருவிக்கு நிறைய பழங்கள் தென்படும். அதோட பழங்களை வித்து பொழைச்சுக்கலான்னு யோசிச்சு அந்த பழங்களை எல்லாத்தையும் ஒரு கூடை அளவுக்கு எடுத்துக்கிட்டு அது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு தன்னோட கூட்டுக்கு வந்து சேரும். அதன் பிறகு மகள்கள் சாப்பிடுறதுக்கு பழங்களை கொடுத்து, பசங்களா நீங்க சாப்பிட்டு வீட்டுல பத்திரமா இருங்க, நான் போய் பழங்களை வித்துட்டு வரேன். இனிமே நம்மளுடைய வாழ்க்கை பழங்களை வித்து தான் இருக்கு. நானும் வரட்டுமாமா? வேணாண்டா கண்ணு, நீங்க 3 பேரும் சண்டை போடாம ஒற்றுமையா வீட்டுல இருங்க. அப்படி சொல்லிட்டு அந்த பழங்களை எடுத்துக்கிட்டு பறந்துகிட்டே முன்னோக்கி போயிட்டு இருந்தது. வாங்கம்மா வாங்க, ஃப்ரெஷ்ஷான பழங்கள் வந்து வாங்கிக்கோங்க, இப்பதான் மரத்துல இருந்து எடுத்தது. வாங்கம்மா வாங்க, வந்து வாங்கிக்கோங்கம்மா. அந்த விதமா கத்தி வித்துக்கிட்டே முன்னோக்கி போயிட்டு இருந்தது. அதே காட்டுல இருக்கிற ஒரு கிளி பழங்களை விற்கிற அந்த தாய்க்குருவியை பார்த்து, ஏமா இந்த பக்கம் வாமா ஒரு வாட்டி. அப்படி கூப்பிட்ட உடனே அந்த தாய்க்குருவிக்கு கேட்டு அந்த கிளியை நோக்கி பறந்து போயிட்டு இருந்தது. அப்போ கிளி அந்த பழங்களை பார்க்கும். பழம் எல்லாமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கிறதுனால அந்த கிளிக்கு ரொம்பவே பிடிச்சு போகும். அட ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கு, எவ்வளோ ரேட்டுக்கு தர நீ? ஒன்று 20 ரூபாம்மா, 100 ரூபாய்க்கு 5 தருவேம்மா. அட கம்மி ரேட்டுக்கே தர நீ. சரி நீ எனக்கு 100 ரூபாய்க்கு கொடு, நான் உள்ள போய் காசு கொண்டு வரேன். அப்படி சொல்லிட்டு கிளி கூட்டுக்குள்ள போகும். அந்த தாய்க்குருவி பழங்களை ஒரு கவர்ல கட்டி வைக்கும். கிளி குருவிக்கு காசு கொடுத்து தன்னுடைய பழங்களை எடுத்துக்கும். அட இது என்ன காகிதத்தால செஞ்ச கவர் மாதிரி இருக்கு, பிளாஸ்டிக் கவர் கிடையாதா? நம்மளை சுத்தி இருக்கிற சுற்றுச்சூழல் பாதிப்படையாம இருக்க அதோட பொறுப்பை நம்மளும் கொஞ்சம் எடுத்துக்கணும் இல்லம்மா? அட நீ எனக்கு ரொம்பவே பிடிச்சி போயிட்ட. அதனால ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பழங்களை நம்மளுடைய கூட்டு பக்கம் கொண்டு வா, சரியா? நான் வீட்டுல இருந்தாலும் இல்லாட்டி நீ பழங்களை கொடுத்துட்டு போயிடு. நான் உன்னை சந்திக்கும் போது நான் உனக்கு காசு கொடுத்துட்றேன். சரிங்கம்மா, எல்லாரும் உங்களை மாதிரி நல்லவங்களா இருந்தா நம்மளுக்கு ஏமா இந்த சுனாமி எல்லாம் வரப்போகுது. சரி கிளம்புறேம்மா. அப்படி சொல்லிட்டு தன்னுடைய கூடையை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து பறந்து போயிட்டு இருந்தது. பழங்களம்மா பழங்கள், வாங்க வாங்க, ஃப்ரெஷ்ஷான பழங்கள் இப்பதான் பறிச்சு கொண்டு வந்திருக்கேன், வாங்கம்மா வந்து வாங்கிக்கோங்க. 5 பழங்கள் வெறும் 100 ரூபாய் தான்மா, வாங்க. அப்படி சத்தமா கத்தி வித்துக்கிட்டே போயிட்டு இருந்தது அந்த தாய்க்குருவி. அப்படி கொஞ்ச தூரம் போன உடனே காக்கா கூப்பிடும்.
ஏம்மா அந்த பழங்களை இந்த பக்கமா கொண்டு வாம்மா. கூப்பிட்டது கேட்ட உடனே அந்த பழங்கள் கூடைய எடுத்துக்கிட்டு காக்கா கிட்ட போச்சு தாய்க்குருவி. இத பாரும்மா, நான் முன்னாடியே சொல்லிடுறேன். பழங்கள் எனக்கு பிடிச்சதான் வாங்கிப்பேன். அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷா இருக்கணும். நீ வந்த அதனால நான் வாங்கிக்கணும் அப்படியெல்லாம் கட்டாயம் கிடையாது. ஐயோ, அப்படியெல்லாம் கிடையாதும்மா. நீங்க பாருங்க, ஒரு பழத்தை எடுத்து சாப்பிடுங்க. உங்களுக்கு பிடிச்சா கண்டிப்பா வாங்கிக்கோங்க. இதுல எந்த விதமான ஒரு வற்புறுத்தலும் கிடையாது. உங்களுக்கு பிடிச்சா வாங்கிக்கோங்க. இதுக்கு முன்னாடி நீ எப்பவுமே இந்த காட்டுல எனக்கு தென்படவே இல்லை. ஆமாம்மா, அப்பதான் புதுசா வந்திருக்கோம்மா. நீங்க பழங்களை பாருங்க. அந்த விதமா காக்கா வேற விஷயங்களை கேட்க விடாம காக்கா முன்னாடி ஃப்ரெஷ்ஷான பழங்களை எடுத்து வச்சுது. அப்போ அந்த காக்காவும் அந்த பழங்களை பார்த்தது. பழங்கள் ரொம்பவே ஃப்ரெஷ்ஷா இருக்கிறதுனால அந்த காக்காக்கு ரொம்பவே பிடிச்சு போச்சு. அட, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாவே இருக்கு. எவ்வளோ ரேட்டுக்கு தர நீ? ஒரு பழம் 20 ரூபாம்மா. 100 ரூபாய்க்கு 5 தருவேம்மா. அட 100க்கு 6 கூட. இல்லைம்மா, எனக்கு நஷ்டமாயிடும்மா. நானும் பொழைக்கணும்ல. எனக்கும் 3 மகள்கள் இருக்காங்க. நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்கம்மா, பெரிய மனசு வச்சு. எனக்கு நீ பிடிச்சிருக்க. சரி 100 ரூபாய்க்கு கொடுத்துரு. அப்படி காக்கா அந்த தாய்க்குருவிக்கு 100 ரூபாய் கொடுக்கும். அந்த தாய்க்குருவி அந்த 100 ரூபாவை எடுத்துக்கிட்டு காக்காக்கு பழங்களை தரும். உன்கிட்ட பிளாஸ்டிக் கவர் எல்லாம் கிடையாதா? காகித கவர்ல தர. இந்த சுற்றுச்சூழலை காப்பாற்ற நம்மளால முடிஞ்ச வரைக்கும் உதவி பண்ணணும்லம்மா. இதுக்காக நம்ம 100, 1000, லட்சங்கள் எல்லாம் செலவு பண்ண தேவையில்லை. நம்மளுடைய கைகள்ல தானே வேலை. அதனால பிளாஸ்டிக்கை உபயோகிக்காம இருக்கணும். உனக்கு ரொம்பவே நன்றி. உன்னால எனக்கு நிறைய தெரிய வந்தது. நானும் சுற்றுச்சூழலை காப்பாற்ற பங்களிப்பேன். அந்த தாய்க்குருவி தன்னுடைய ரெக்கைகளை சேர்த்து நன்றியை தெரிவிச்சு அதன் பிறகு பழங்கள் கூடையை எடுத்துக்கிட்டு காத்துல பறந்து முன்னோக்கி போயிட்டு இருந்தது. அந்த விதமா போற வழியில ஒரு வயசான கழுகு அந்த தாய்க்குருவிய பார்க்கும். அட, அந்த குருவி ரொம்பவே அழகா இருக்கு. அதோட அழகு சாதாரணமான அழகு கிடையாது. அதை பயன்படுத்தி என்னோட சந்தோஷத்தை அனுபவிப்பேன். அப்படி அந்த வயசான கழுகு அந்த தாய்க்குருவி பின்னாடியே எந்த ஒரு சத்தமும் செய்யாம பின்தொடர்ந்துகிட்டே இருக்கும். அந்த விஷயம் தெரியாத அந்த தாய்க்குருவி தன்னுடைய பழங்கள் கூட எடுத்துக்கிட்டு முன்னோக்கி பறந்து போய்கிட்டே இருக்கும். அந்த குருவி தன்னோட கூட்டை வந்தடையும். பழங்கள் கூடைய வெளியில வைக்கும். உள்ள பார்க்கும்போது தன்னுடைய 3 மகள்கள் விளையாண்டிட்டு இருக்காங்க. அப்ப அங்க வயசான கழுகு வந்துரும். நீ ரொம்பவே அழகா இருக்க. அம்மா, உன்னுடைய பேர் என்ன? அந்த சத்தத்தை கேட்ட உடனே அந்த தாய்க்குருவி ரொம்பவே பயந்து போயிடும். பின்னாடி திரும்பி பார்த்தா அந்த வயசான கழுகு சிரிச்சுக்கிட்டே பார்க்கும்போது ரொம்பவே வயசான ஆள் மாதிரி தெரிஞ்சதுனால அந்த குருவி, வணக்கமுங்க. என்னுடைய பேரு குருவி. நாங்க இப்பதான் இந்த இடத்துக்கு புதுசா வந்திருக்கோங்க. அந்த விஷயத்தை கேட்டு அந்த வயசான கழுகு தன்னுடைய மனசுக்குள்ள, அட சிக்கிடுச்சு இந்த தாய்க்குருவி. இந்த காட்டுக்குள்ள தங்கணும்னா என்னுடைய அனுமதி எடுத்துக்கணும். நாளைக்கு என்னோட கூட்டுக்கு வான்னு சொல்லி உன் கூட என்னோட சந்தோஷத்தை தீர்த்துக்க விளையாடுவேன். இப்படி நினைச்சுக்கிட்டு ஆனா வெளியில மட்டும், வணக்கம் வணக்கம். ஆமா, உன்னோட அழகுக்கான ரகசியத்தை எனக்கு சொல்வியா? இதுக்குள்ள தன்னுடைய கூட்டுக்குள்ள விளையாண்டுட்டு இருந்த அந்த 3 மகள்கள் தன்னுடைய தாயோட சத்தத்தை கேட்டு சின்ன மகளான லதா உடனடியாக வேகமா ஓடிக்கிட்டே தன்னோட தாய்கிட்ட வெளியில வரும். அம்மா, அந்த சத்தத்தை கேட்டு மகள் லதா குருவிய பார்த்து அந்த வயசான கழுகு ரொம்பவே ஆச்சரிய போகும். உனக்கு கல்யாணம் ஆச்சா? மகள் கூட இருக்கா? ஆமாங்க, எனக்கு கல்யாணம் ஆச்சு. 3 மகள்கள் இருக்காங்க. மத்த 2 பேரும் உள்ள விளையாண்டுட்டு இருக்காங்க. நீங்க எதுக்கு வந்தீங்க? அந்த வயசான கழுகு எதுவும் பேசாம அங்க இருந்து பறந்து போயிடும். அப்படி மெல்லமா நாட்களும் கழிஞ்சுக்கிட்டே வரும். இனி அப்பத்துல இருந்து அந்த தாய்க்குருவி பழங்களை வித்துக்கிட்டு பிளாஸ்டிக் கவரை யூஸ் பண்ணாம காகிதங்களால செஞ்ச கவரை யூஸ் பண்ணி அதுல அந்த பழங்களை வச்சு கொடுத்து எல்லாருக்கும் சுற்றுச்சூழலுக்கான நன்மைகளை தெரிவிச்சுக்கிட்டு தன்னால முடிஞ்ச உதவி செய்யுது. அது மட்டும் இல்லாம தனக்கு பழங்கள் விற்கிற சில பறவைகளுக்கு இந்த மாதிரியான யோசனைகள் தந்துகிட்டு இருந்தது. அது மட்டும் இல்லாம சுற்றுச்சூழலை காப்பாத்த சில கவிதைகளும் எழுதி அது எல்லாருக்கும் தெரியற மாதிரி பாடல்கள் ரூபத்திலையும் பாடிக்கிட்டே இருந்தது. பழங்களை வித்து வந்த காசுல கொஞ்சம் காசு வீட்டு செலவுக்கு உபயோகித்து மிச்சவை தான் எழுதிய சுற்றுச்சூழல் காப்பாத்துற கவிதைகளை பிரிண்ட் அடிச்சு எல்லாருக்கும் கொடுக்க உபயோகித்தது. அந்த விதமா பழங்களை விற்கும் ஏழை தாய் குருவி ஒரு நல்ல பெண் கவிஞராக மற்றும் சமூக சேவை பணியாளரா நல்ல பேரை பெற்றாங்க.